இதுவரையிலும் தலை நிமிர்ந்து வாழ்ந்த என்ன தலைக்குனிய வச்சுட்டு கல்லுக்குள் தேர மாதிரி கண்ணுக்கு தெரியாம இருந்துட்டு அம்மா. ஊர் நியாயத்துக்கும் குடும்ப கௌரவத்துக்கும் முத்து வடுகநாதர் பரம்பரைக்கும் களங்கம் வராம இருக்கணும்னா நீ சாகணும். முத்தையா, எனக்கு தெரியும் காலம் சறுக்கும் போது காலும் சறுக்கும். உன் கூட பிறந்த குற்றத்துக்காக நானே உனக்கு விஷம் கொடுக்கிறேன். நீங்க எனக்கு கொடுக்கிற சீவரிசையா நான் மனப்பூர்வமா எடுத்துக்கிறேன். அண்ணா, உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நான் சின்ன குழந்தையா இருந்தப்போ வாழைப்பழத்தின் நான் வாய் வலிக்கும் போது நீங்களே மென்று எனக்கு ஊட்டி விடுவீங்களே, அந்த கையால இந்த விஷத்தை வாங்கி சாப்பிட நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். கடிக்காம எறும்பு கடிக்காம என்ன காத்து தோல்ல தொட்டி கட்டி தொடையில நடப்பழகி ஆறாரோ பாட்டு பாடி என்ன வளர்த்தீங்களே, அந்த ஞாபகம் எனக்கு வருதுல்ல. எனக்கு வேண்டிய ஈமச்சடங்குகளுக்கு அதான் விராட்டி விறகுக்கு ஏற்பாடு செஞ்சிருக்க. உங்க மேல எனக்கு ஒரே ஒரு வருத்தம் தான். நியாயத்துக்கு பள்ளிக்கூடம் கட்டுறதா சொல்லிட்டு அநியாயத்துக்கு கோபுரம் கட்டிட்டீங்களே. மொத்தத்துல நீங்க ஒரு போலி பத்திரம். போலி பத்திரம் தான். போலி பத்திரம். நான் ஒரு போலி பத்திரம் தான். ஆமாம்மா, நான் ஒரு போலி பத்திரம் தான். உன்னை காப்பாத்துற ஆசையில எங்க கட்டுப்பாட்டு சாகடிச்சிடணும்னு பயந்து என்ன நானே சாகடிச்சுக்கிட்டேன். அப்பா அம்மா, ஆண்டவனால கூட தர முடியாத வாழ்க்கையை நான் உனக்கு தந்துட்டேம்மா. நான் உனக்கு தந்துட்டேம்மா. நான் உனக்கு